ஒரு சிம்பிளாக ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். அது என்னென்னு காட்டுறோம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஃபேன் அடுப்பில் வச்சு அதில் நான் 2 மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்து ஒரு 3 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் அதில் சேர்த்து இதில் பச்சை மிளகாய் சின்னனா கொஞ்சம் அரிஞ்சு ஒரு 2 பச்சை மிளகாய் சின்னனா அரிஞ்சு அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸ் காரம் தேவையான அளவு காரத்துக்கு சேர்க்குறேன். ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன் சில்லி ஃப்ளேக்ஸ். கட்டர்தூள் சேர்த்து இது அவங்கவுங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட சேர்க்கலாம், தேவையில்லைண்டா அதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். காரம் சாப்பிடாதவங்க அதை விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெப்பர் தூள் மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்க்கலாம், லைட்டாக சேர்க்கலாம், ரொம்ப இல்லை லைட்டாக சேர்த்து இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கொஞ்சம் வெங்காயமெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கணுன்னு இல்லை கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொஞ்சமாக ஒரு தேக்கரண்டி அளவு கொஞ்சமாக சேர்த்து அதையும் அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேரணும். இந்த சாஸு வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்றா சேரணும். சேர்ந்தோன்னா இப்போ ஒரு 4 முட்டை எடுத்துருக்குறோம். 4 முட்டை அந்த முட்டையை எடுத்து தனித்தனியாக உடைச்சி ஒரு கப்பில் ஊற்றி இந்த இதில் சேர்க்குறோம். இதை கரண்டி போட்டு கிண்டவோ ஒன்றும் கூடாது, அப்படியே ஊற்றிட்டு விட்டுறணும். முட்டை வந்து நெருப்பையும் குறைச்சிட்டு அப்படியே விடணும், முட்டை வேகிற அளவுக்கு விடணும். இது நான் காலை சாப்பாட்டுக்கு ஒரு ப்ரெட்டோட சாப்பிட்றதுக்கு தான் செய்கிறேன். அதுக்கு ஒரு பருப்பு கறியும் ஒன்று வச்சுருக்கிறேன். இது ப்ரெட்டுக்கு தான் சாப்பிட நல்லாயிருக்கும். நாங்கள் வெள்ளை சாதம் சாப்பிடும்போது எதுவும் கிரேவியோட சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷுக்கு இப்படி செய்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ மேலால் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் தூவி கொஞ்சம் லேசாக உப்பு கொஞ்சம் அந்த முட்டைகளுக்காக கொஞ்சமாக ஒரு தூவி விடணும். இப்படி சில்லி ஃப்ளேக்ஸும் உப்பு தூளும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துட்டு வருது. கொஞ்சம் அடியில் கொஞ்சம் நல்லா வேகணும். வேகாமல் நீங்கள் திருப்பி போடக்கூடாது, இது உடைஞ்சி களி மாதிரி வந்துடும். இப்போ இதை 4ஆக பிரிக்கணும். இப்படி கரண்டியால் 4ஆக பிரித்து எடுத்துட்டு ஒன்றா நாங்கள் திருப்பி போடலாம். இது வீட்டில் ஜென்ஸ் பொடியல் தனியாக இருக்கும்போது பொடியல் அவங்க இந்த மாதிரி செய்து ப்ரெட்டோட சாப்பிடலாம். ஓகே, இப்போ இதை திருப்பி போடுறோம். அதே மாதிரி எல்லாத்தையும் நான் திருப்பி போடுறோம். போட்டோன்னு எல்லாம் நல்லா 2 பக்கம் நல்லா வெந்துடும். வெந்தோடனே இது ரெடி ஆகிடும். நாங்கள் ப்ரெட்டோட சாப்பிடலாம். ஒரு பருப்பு கறியும் வச்சு ஒரு ப்ரெட்டும் வச்சு ஒரு சம்பளம் எது வந்து பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இதெல்லாம் சரியான சிம்பிளான ரெசிபி நான் உங்களுக்காக இதெல்லாம் தரேன். இதே மாதிரி நிறைய வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.